சர்வேலன்ஸ் கேமரா, டோர்பெல் கேமரா, சிசிடிவி கேமரா இதெல்லாமே வந்து நம்மளோட பாதுகாப்புக்காக தான் வீட்டு வாசலில் வைக்கிறோம். ஆனால் இதுவே சில நேரங்களில் நம்மளை பயமுறுத்தி விட்டுருது. ஒரு வீட்டில் டோர்பெல் கேமரா வைக்கிறது மூலிமா எவ்வளோ அமானுஷ்யமான திகிலூட்டுற நிகழ்வுகள்லாம் கண்டறிய முடியுதுன்னோ, எவ்வளோ அசம்பாவிதங்களை தவிர்க்க முடியுதுன்றதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய், நான் வைஷ்ணவி. வெல்கம் டு ஹாரர் டிவி. ஓல்டு விமன் வித் நைஃப். இரவு 2 மணி அளவில் ஒரு வீட்டில் தூங்கிட்டு இருந்த அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் தன்னோட ஃபோன் நோட்டிஃபிகேஷன் சத்தம் கண்டினியூஸாக அடிச்சிட்டு இருந்ததுனால முழிச்சுக்கிறாரு. அவர் வீட்டு வாசலில் இருக்கிற டோர் பெல்லோட நோட்டிஃபிகேஷன் தான் அது. அவர் வீட்டு வாசலில் ஏதோ மோஷன், ஏதோ அசைவு தெரிகிற மாதிரி அந்த டோர்பெல் கேமரா வந்து கேப்சர் பண்ணி இவருக்கு அனுப்பியிருக்கு. ஸோ இவரும் வந்து ஏதாவது நாய் பூனையாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு திகிலூட்டுற மாதிரியான விஷயத்த பார்க்குறாரு. ஒரு வயதான பெண்மணி தன்னோட கையில் ஒரு கத்தியோட அவர் வீட்டு வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ பதட்டத்தோடையே அந்த வீட்டு வாசலை பார்த்த மாதிரி கையில் கத்தியோட நின்றுட்டு இருக்காங்க. அப்பப்போ பின்னாடி சைட்லலாம் சுற்றியும் பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக அவங்க அந்த காலிங் பெல் அமுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட வராங்க. ஆனாலும் ஏதோ யோசனையில் தயங்கி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வயதான பெண்மணி யார், எதுக்காக கத்தியோட அவர் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, அவங்களோட மோட்டிவ் என்ன அப்படின்றது கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. creepy salesman. இந்த வீடியோவில் வீட்டுக்கு வீடு சேல்ஸ் பண்ணுற ஒரு சேல்ஸ்மேன் ஒரு வீட்டோட வாசல் நின்று அந்த காலிங் பெல் அமுக்குறாங்க. வீட்டோட ஹவுஸ் ஓனர் உடனே கதவை திறக்காம கேமரால அது யாருன்னு பார்க்குறாரு. அந்த சேல்ஸ்மேனை பார்த்தோன்னே இவருக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தேகம் ஏற்படுது. அவருக்கு வந்து கதவை திறக்கணும்னு விருப்பம் இல்லை. அந்த கேமரா மூலியமாகவே அவர் வந்து நீங்கள் யார், என்ன வேணும் அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்போ அந்த சேல்ஸ்மேன் வந்து இது வந்து 712 ராபின்சன்ஸ் ரெசிடென்ஸ் தானே அப்படின்னு அவர் கேட்குறாரு. இந்த ஓனர் வந்து இல்லை, இது வந்து 712 721 அப்படின்னு சொல்லி இது நீங்கள் ராங் அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சேல்ஸ்மேனும் ஜென்யூனாக சாரி கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சேல்ஸ்மேன் போனதுக்கு அப்புறமும் இவருக்குள்ள அந்த சந்தேகம் இருந்துட்டே இருந்திருக்கு. 712 ராபின்சன்ஸ் ரெசிடென்ஸ் தானே அப்படின்னு கேட்டதுனால அதை வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. 712ன்ற நம்பர் இருக்கு, பட் அது வந்து ராபின்சன்ஸ் ரெசிடென்ஸ் கிடையாது. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வீடியோவை வந்து லோக்கல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு அனுப்பி அந்த ஆளை பற்றி விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது தான் நிறைய டிஸ்டர்பிங்கான விஷயம் இவருக்கு தெரிய வந்திருக்கு. அவன் வந்து சேல்ஸ்மேனே கிடையாது. இது வரைக்கும் 19 வீட்டில் வந்து சேல்ஸ்மேன்னு சொல்லி அந்த வீட்டு கதவை தட்டி அந்த வீட்டில் வந்து கொள்ளையடிச்சிருக்கான். அண்ட் அப்படி கொள்ளையடிக்கும் போது 2 வீட்டில் வந்து அவன் ரேப் அட்டெம்ப்ட் பண்ணியிருக்கான். அது போக 5 வீட்டில் கொலை பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்கான். ஆனாலும் இந்த சேல்ஸ்மேனை பிடிக்க முடியல. முகமூடி மனிதன். மே 2019 இரவு 8:45 அளவில் கேத்ரின்ற ஒரு பெண்மணி, அவங்க வந்து 60 வயசாகுது. அவங்க வீட்டில் வந்து தனியாக இருந்திருக்காங்க. இப்போ அவங்க வீட்டு வாசலில் ஏதோ அசைவு தெரியுதுன்னு சொல்லி அவங்க சர்வேலன்ஸ் கேமராலேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது. இவங்க அது யாருன்னு பார்க்குறப்போ அந்த இருட்டுக்குள்ளேருந்து ஒரு மர்ம மனிதன் இவங்க வீட்டு வாசலுக்கு வந்து அவங்க வீட்டோட கதவை வந்து திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அது போக அவன் வந்து ஒரு ஹுட்டி போட்டிருக்கான். அவனோட ஹுட்டியோட பாக்கெட்டில் வந்து ஏதோ ஒரு வெயிட்டான ஆப்ஜெக்ட் இருக்குது, கத்தியோ சுத்தியிலோ இருக்கிற மாதிரி அவனோட பாக்கெட் வந்து அப்படியே வெயிட்டாக தொங்குது. இதில் ஒரு பயமுறுத்துற மாதிரியான விஷயம் என்னென்னா, அவன் வந்து மூஞ்சில் வந்து ஒரு மாஸ்க் போட்டிருக்கான். பெர்மனெண்ட்டாக வந்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க மாதிரி, சிரிச்ச மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு மாஸ்க்கை வந்து போட்டிருக்கான். ஸோ அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அவன் ஃபேஸ் அடையாளம் எதுவுமே தெரியல. அந்த வீட்டு கதவை அவனால் திறக்க முடியலன்னதும் காலிங் பெல் அடித்து பார்க்குறான். டோரை வந்து நாக் பண்ணி பார்க்குறான்.
கேத்ரின் வந்து இதெல்லாம் கேமராவில் பார்த்துட்டு இருக்காங்க. பட் கீழே போய் அந்த கதவை திறந்து யாருன்னு கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த தைரியம் இல்லை. இதை பார்த்தே அவங்க அந்த பயத்தில் வந்து உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. 15 மினிட்ஸாகவே இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான். கதவை தட்டுறான், கதவை திறக்க ட்ரை பண்ணுறான், காலிங் பெல்லும் அடிச்சிட்டான். யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலன்றதும் அந்த இடத்த விட்டு அவன் நகர ஆரம்பிக்கிறான். கேத்ரின் வந்து ரொம்ப தைரியத்தை வரவழைச்சிட்டு அவங்க மேலேருந்து கீழே இறங்கி வந்து அந்த கதவு கிட்ட வராங்க. அதுக்குள்ளே அவன் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில் போய் வீட்டுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ரோட்டில் வந்து அவனோட கார் பார்க் பண்ணியிருக்கான். அந்த கார் கிட்டே போய்ட்றான். இதை பார்த்த கேத்ரின் வந்து விண்டோ கிட்ட வந்து நீங்கள் யார், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கத்தி கேட்குறாங்க. இவன் கத்தி கேட்டதும் அவன் உடனே காருக்குள்ளே ஏறி அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுறான். இந்த விஷயம் வந்து நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயுமே வந்திருந்தது. கடைசி வரைக்கும் அந்த மாஸ்க் போட்டு வந்து மர்ம மனுஷன் யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இந்த இன்சிடென்ட்னால கேத்ரினும் அவங்கள சுற்றி இருக்கிற நெய்பர்ஸும் நைட்டு வந்து பயத்தில் தூங்கவே முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஃபயர் அட் த டோர். இந்த சிசிடிவி வீடியோவில் இரவு நேரத்தில் இந்த வீட்டோட ஓனர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. இவர் வீட்டு வாசலில் வந்து திடீர்னு எப்படியோ தீ பற்றிக்குது. அந்த நெருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. அவரோட சர்வேலன்ஸ் கேமராவில் இந்த மோஷன் வந்து டிடெக்ட் ஆகி அவரோட ஃபோனுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போயிட்டே இருந்திருக்கு கண்டினியூஸாக. பட் அவர் தூங்கிட்டு இருந்ததுனால இதை கவனிக்காமல் விடுறாரு. இந்த நெருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அவர் வீட்டு வாசல் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. ஒரு வழியாக அவர் இந்த நோட்டிஃபிகேஷன் சத்தத்தில் எழுந்து அவரோட ஃபோனை பார்க்கும்போது தான் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் அவர் வீட்டு வாசல் நடந்துட்டு இருக்குதுன்றதே அவருக்கு தெரிய வருது. உடனே அவர் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் எடுத்துட்டு அதை போய் அணைக்க ட்ரை பண்றாரு. பட் இட் வாஸ் டூ லேட். அவரால் அணைக்க முடியல. கடைசியில் அந்த வீடு ஃபுல்லாக தீ பற்றி எரிஞ்சு இவரும் வேற வழி இல்லாம பின்வாசல் வழியா தப்பிச்சு வெளியில வராரு. தி அப்டக்ஷன். இந்த சர்வேலன்ஸ் வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது. ஒரு இளம் பெண் வந்து இரவு நேரத்தில் ஒரு வீட்டோட கதவை போய் ரொம்ப பலமாக தட்டுறாங்க. அவங்க வந்து பார்க்கவே ரொம்ப பதட்டமாகவும் ரொம்ப நடுக்கத்தோடையும் இருக்காங்க. அப்படி தட்டும் போது பின்னாடி திரும்பி யாரையோ பார்த்து பயந்து அந்த கதவை வந்து தட்டிட்டு இருக்காங்க. சில நிமிடங்கள்லேயே அந்த பொண்ணுக்கு பின்னாடி வந்து ஒரு மர்ம மனிதன் அந்த பொண்ணை அடித்து அவள் முடிய பிடிச்சி தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு காரில் ஏற்றி கூட்டு போகிறான். இது எல்லாமே இந்த சர்வேலன்ஸ் கேமராவில் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட ஓனர் வந்து உடனே அந்த வீடியோ ஃபுட்டேஜை வந்து போலீஸ்க்கு அனுப்புறாங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜை வச்சு அந்த மர்ம மனிதன் யாருன்னு கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவன் வந்து 20 வயதான விக்டர்னும் அந்த இளம்பெண்ணை கடத்தி கொண்டு போய் அடிச்சு ரேப் பண்ணியிருக்கான்றதும் தெரிய வந்தது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சில வருடங்களாக தான் சிசிடிவி கேமரா, டோர்பெல் கேமராஸ்லாம் இருக்குது. அண்ட் இப்போ சில வருடங்களாக தான் அதை யூஸும் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் வீட்டில் இரவு நேரங்களில் கதவு தட்டப்பட்டிருக்கும், அண்ட் அதை திறந்தவங்களுக்கு எவ்வளோ கொலை நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்றதை இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.